வெல்கம் டு மை சேனல் சதீஷ் எம்ஏ கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்கை வச்சு சிம்பிளான சாண்ட்விச் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கலாம். எக்கை உடச்சி அதில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம், அப்படியே ஆஃப் ஆயில் மாதிரி. லைட்டாக சால்ட் போட்டுக்கணும், கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்குவோம், லைட்டாக சில்லி பவுடர், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனியன் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆனியன் போட்டுக்குவோம். டொமேட்டோ, கொஞ்சம் கேபேஜ் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த போட்ட வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம், கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி. சில்லி பவுடர் லைட்டாக சேர்த்துக்கலாம், பெப்பர் கொஞ்சம் ஆயில் மேலே போட்டுக்கலாம். நான் இப்போ திருப்பி போட்டாச்சு. லைட்டாக இதை சுற்றி கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சான்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நல்லா இது ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இதை எடுத்து வச்சுக்கலாம் இன்னொரு பிளேட்டில். இப்போ நம்ம ப்ரெட்டை நம்ம டோஸ்ட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆயில் போட்டுக்குவோம் அதே பேனில். லைட்டாக ப்ரெட் மேலே லைட்டாக ஆயில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ப்ரெட் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த எக் எடுத்து இதில் ப்ரெட் மேலே வைக்கலாம். இந்த ப்ரெட்டை அது மேலே எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். ஓகே, இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ஈஸியான ஒரு எக் சாண்ட்விச் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.